அநேகர் என்னை காட்டிலும் பலம் They have better health than me. என்னை காட்டிலும் ஆரோக்கியமும் பலனும் கூடியவர்கள். మీలో చాలా మందికి నాకంటే మెరుగైన ఆరోగ్యం బలం ఉన్నాయి. Far better brains than me. என்னை காட்டிலும் அதிக புத்திசாலிகள் நீங்கள். నాకంటే చాలా ఎక్కువ తెలివైన వారు. But what are you using these things for? இவைகள் எல்லாம் எதற்காக உபயோகித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? అయితే వీటిని మీరు దేని కోసం ఉపయోగిస్తున్నారు? God saw that this man was zealous for him. தேவன் இந்த மனிதன் அவரை குறித்து பக்தி வைராக்கியமாக இருப்பதை அவர் பார்த்தார். ఇతడు తన కొరకు రోషం కలిగిన వాడని దేవుడు చూచారు. The compromise was such எந்த அளவுக்கு அவர்கள் ஒத்து போனார்கள் என்றால் ఆ రాజీ ఎంత మేరకు వెళ్ళిందంటే that even when the children of Israel were humbling themselves, இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை தாழ்த்திய அந்த வேளையிலும் கூட ఇశ్రాయేలు ప్రజలు తమను తాము తగ్గించుకొనుచుండగా one of the children of Israel brought a woman, இஸ்ரவேல் மக்களில் ஒருவன் ஒரு சிறிய Midianitish woman. மீதியானிய சிறியை உள்ளே கொண்டு வந்தான். ఇశ్రాయేల్లో ఒకడు మిద్యానీయురాలను తీసుకొచ్చాడు. 6th verse. 6వ వచనం. 6వ వచనము. In the sight of Moses and in the sight of all the congregation of Israel. మోషేయుని பார்வையிலும் இஸ்ரவேல் ஜனங்களுடைய பார்வையிலும் మోషే కన్నుల ఎదుట సర్వ సమాజమే కన్నుల ఎదుట who were weeping before the door of the tabernacle of the congregation. அங்கே தேவனுடைய ஆலயத்தினுடைய பிரகாரங்களின் முன்பே உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தார்கள். వారు ప్రత్యక్ష గుడారం యొక్క ద్వారం మీద ఏడ్చు ఉన్నారు. So while some were humbling themselves, சிலர் விதமாக தங்களை தாழ்த்திக் கொண்டிருந்த பொழுது కొంతమంది తమను తాము తగ్గించుకొనుచుండగా here was a presumptuous man who said, I'm going to bring this girl. இங்கே ஒரு துணிகரமான மனிதன் இந்த ஸ்திரியை நான் கொண்டு வருவேன் என்று சொன்னார். దూరమ్మా నేను ఇతడే నేను ఒక స్త్రీని Who తెచ్చుకుంటాను. is going to stop me? யார் என்னை தடுக்க முடியும் என்றார். నన్ను ఆపేది ఎవడు? That is quite a modern argument amongst many people. அநேக மக்கள் நவீன காலத்தில் இவ்விதமாக தான் வாக்கு பண்ணுகிறார்கள். ఈ దినమందు అనేకుల వాదన అలాగే ఉన్నది. And he brought him, the woman, into his tent. அந்த ஸ்திரியை தன்னை கூடாரத்துக்குள்ளாக கொண்டு வந்தார். తన గుడారంలోకి స్త్రీని తెచ్చుకున్నాడు. In the sight of all the people. எல்லா ஜனங்களுடைய பார்வையிலே అందరూ చూస్తూ ఉండగానే Phinehas ఫీనెహాసు went into that tent அந்த கூடாரத்துக்குள்ளாக சென்றார். ఆ గుడారంలోకి వెళ్ళాడు. and rewarded those two. அந்த ரெண்டு பேருக்கும் ஏற்ற தண்டனையை கொடுத்தார். ఆ ఇద్దరికి తగిన ప్రతిఫలం ఇచ్చాడు. And God recognized this zeal. இந்த பக்தி வைராக்கியத்தை தேவன் அங்கீகரித்தார். ఈ రోషాన్ని దేవుడు అంగీకరించారు. You know at what stage some people here are? இங்குள்ள மக்கள் சிலர் என்ன நிலையில் இருக்கிறார்கள் தெரியுமா? ఇక్కడున్న కొంతమంది ఏ స్థాయిలో ఉన్నారంటే When God's word is being broken, தேவனுடைய வசனமானது உடைக்கப்பட்ட வேளையிலே దేవుని యొక్క వాక్యం ఉల్లంఘించబడుతున్నప్పుడు they will just go along. அப்படியே கூடவே போய் கொண்டிருப்பார்கள். వాళ్ళు అలాగా సాగిపోతానే ఉంటారు. Preachers too. பிரசங்கமார்களும் கூடதான். బోధకులు సహితం Dangerous. ஆபத்துகள், ప్రమాదకరమైనటువంటి వారు. Very dangerous. மிக ஆபத்தான காரியம் இது. ఎంతో ప్రమాదకరమైనటువంటిది. To bring the judgment of God upon us all. நம் எல்லாரும் மேலும் தேவனுடைய நியாய தீர்ப்பை கொண்டு வந்து விளைப்பது. మనందరి మీదకి న్యాయ తీర్పును తెచ్చుకోవడం. I will never cease to warn people. நான் ஒருபொழுதும் ஜனங்களை எச்சரிப்பதை நிறுத்திக் கொள்ள மாட்டேன். నేను హెచ్చరిక చేయడం మానివేయను. You're never going to make me a dumb dog. ஒரு பொழுதும் என்னை ஊமை நாயாக உங்களால் ஆக்க முடியாது. మీరెవరు నన్ను మూక కుక్కగా చేయలేరు. Where is your love for Jesus? இயேசுவின் மேலே உங்கள் அன்பு எங்கே? యేసు కొరకైన ప్రేమ నీలో ఏమైనా ఉన్నదా? Where is your zeal? உங்களுடைய பக்தி வைராக்கியம் எங்கே? నీలో ఏమైనా దేవుని కొరకు రోషం ఉన్నదా? Some of you are spent forces. உங்களில் சிலர் எல்லாவற்றையும் செலவழித்தவர்களா మీలో இருக்கிறீர்கள். కొంతమంది పని పిటికే అయిపోయింది. You have gone over the hump. நீங்கள் மேலே ஏறி கீழே வந்து விட்டீர்கள். నీవు ఇప్పటికే కింద పూర్తిగా పడిపోయారు. You are no longer climbing. இன்னும் ஏறிக்கொண்டு இருப்பவர்களாக நீங்கள் இல்லை. పైకి ఎక్కే స్థితిలో లేరు. And such people should never appear on the platform. அப்படிப்பட்ட மக்கள் நம்முடைய பிரசங்க மேடைகளிலே காணப்படவே கூடாது. అలాంటి వారు అన్నాడు వేదిక మీద కనబడకూడదు. Because of seniority or years or accomplishments in the past. கடந்த காலத்திலே அவருடைய சாதனைகளை வைத்தோ இல்லை அனுபவத்தை வைத்தோ அல்ல. గత విజయాలను బట్టి గాని వయసును బట్టి గాని. Is your zeal functioning today? இன்னைக்கு உங்களுடைய பக்தி வைராக்கியம் உங்களுக்குள்ளாக எரிந்து கொண்டு இருக்கிறதா? ఈ దినమందు నీ రోషం పనిచేస్తుందా? What doest thou here, O
O Elijah? ஓ எலியா, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? ఏలియా ఇచ్చట నువ్వేం చేయుచున్నావు? Don't you know your work is unfinished? உன்னுடைய ஊழியம் இன்னும் நிறைவு பெறவில்லை, தெரியாதா? నీ పని ఇంకా ముగించబడలేదు, నీకు తెలియదా? Let us pray. நாம் ஜெபிப்போம். ప్రార్థన చేసుకుందాం. Let us pray. நாம் ஜெபிப்போம். ప్రార్థన చేసుకుందాం. Let us tell God. தேவனிடத்திலே சொல்லுவோம். దేవునితో చెప్దాం. Oh God, ஓ தேவனே, ఓ దేవా, I've grown weary in well-doing. நன்மை செய்வதிலே நான் சோர்ந்து போய்விட்டேன். మేలు చేయట్లో నేను విసిగిపోయి ఉన్నాను. I have now graduated to the stage of preening and flattering myself. என்னையே முகஸ்துதி செய்யும்படியான அந்த நிலைக்கு நான் வந்து ஏறிவிட்டேன். అతిశయించి నన్ను పొగడుకునేటువంటి స్థాయిలోనికి నన్ను నేను I తెచ్చుకున్నాను. have gone over the hump. நான் இப்பொழுது என்னுடைய சாதனை தாண்டி கீழே இறங்கிவிட்டேன். కిందకు దిగి పడిపోయాను. Oh, forgive me. ஓ என்னை மன்னித்தருளு. నన్ను క్షమించండి. Where is my zeal? என்னுடைய பக்தி வைராக்கியம் எங்கே? నా రోషం ఎక్కడా? Where is my love? என் அன்பு எங்கே? నా ప్రేమ ఎక్కడా? Where is my obedience to the word of God? தேவ வசனத்துக்கான கீழ்ப்படிதல் எங்கே? దేవుని యొక్క వాక్యానికి నా విధేయత ఎక్కడా? Search your heart, my friend. அன்பானவர்களே, உங்களுடைய இருதயங்களை ஆராய்ந்து பாருங்க. నా స్నేహితులని హృదయాన్ని పరీక్షించుకో. I want this meeting merged into the prayer meeting now. இப்பொழுது இந்த கூட்டமானது தொடர்ந்து ஜெப கூட்டமாக மாறப் போகிறது. ఇప్పుడు ఈ కూటం ప్రార్థన కూటంగా మారుతున్నది. So may God bless all the visitors tonight எனவே as you return home. எனவே பட்டிலிருந்து வந்திருக்கிறவர்கள் நீங்கள் வீட்டுக்கு இப்பொழுது திரும்பி செல்லும் பொழுது தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. అటు నుండి వచ్చినటువంటి వారు తిరిగి వెళ్ళుచుండగా దేవుడు మిమ్మల్ని ఆశీర్వదించునుగాక. Oh Lord, send them with your blessing. ஓ தேவனே, உம்முடைய ஆசீர்வாதங்களோடு இவர்களை அனுப்பியருளு. ప్రభువా, మీరు వారిని దీవెనతో పంపండి. Let their hearts burn within them. அவருடைய இருதயம் அவர்களுக்குள்ளாக கொழுந்து விட்டு எரிய செய்யும். వారి హృదయాలు వారి లోపల మండనివ్వండి. Let them not go into a trough or a valley. ஆண்டவரே, அவர்கள் பள்ளத்தாக்குள்ளாக கீழாக செல்ல வேண்டாம். కృంగిపోని వద్దు, లోయలోనికి వెళ్ళనివద్దు. Oh, teach them to persevere to the highest peak. மேலான சிகரத்துக்கு ஏறி வரும்படியாக முயற்சி செய்யும்படியாக அவர்களுக்கு உதவி செய்யும். శిఖరాన్ని కోరుకునే వారిగా వారిని చేయండి. Forgive our shallowness as a fellowship. ஒரு சகவாசமாக எங்களுடைய ஆழமற்ற தன்மையை மன்னித்தருளு. సహవాసంగా మా లోతులేని స్థితిని How క్షమించండి. little we have done for you. உமக்காக நாங்கள் செய்தது எவ்வளவு சொற்பமே. మేము మీ కొరకు చేసింది కొంచెమే. Send your blessing upon their families. எங்களுடைய குடும்பங்களின் மேல் உம்முடைய ஆசீர்வாதத்தை அனுப்பு. వారి కుటుంబాలకు మీ ఆశీర్వాదాన్ని ఇవ్వండి. Let not the parents throw buckets of cold water on their children. பிள்ளைகளின் மேலே குளிருடைய வாஞ்சைகளை பெற்றோர்கள் அணைத்து போட வேண்டாம். తల్లిదండ్రులు తమ పిల్లల ఆసక్తిని నిరుత్సాహపరచవద్దు. Forgive us our lack of love and zeal. அன்பிலே வைராக்கியத்திலே குறைந்து போன காரியத்திற்காக எங்களை மன்னியும். మా ప్రేమ రోషముల లేమిడిని క్షమించండి. So deliver them. எனவே அவர்களை விடுவித்தருளு. కాబట్టి వారు విడిపించండి. In Jesus' name. இயேசுவின் நாமத்திலே యేసు నామములో అడుగుచున్నాము. And continue with them with the power of your spirit. உம்முடைய ஆவியின் வல்லமையினாலே தொடர்ந்து அவர்களோடு இருந்தருளு. మీ ఆత్మశక్తితో మీరు వారితో కొనసాగండి. Now you can feel free to leave, my friends. Others, you can stand up and pray. இங்க இருக்கிறவர்கள் நீங்கள் எழுந்து நின்று பொழுது ஜெபிக்கலாம். దయచేసి లేచి నిలబడి ప్రార్థన చేయండి. Those who want to pray can do so. ஜெபிக்க விரும்புகிறவர்கள் நீங்கள் இப்பொழுது ஜெபிக்கலாம். ప్రార్థన చేయాలని ఆశించేవారు ప్రార్థించవచ్చును.